போன தடவை வந்து ஹலோ வெல்கம் டு சையத் செட். போன தடவை இந்த இடத்துக்கு வந்தோம், ஆனால் உள்ளே போக முடியல. ஏன்னா அது வந்து டைம் கன்சூன்ஸ் ஆச்சு. அதனால் காலையில் 10 மணிக்கு இங்கே வந்துட்டோம். ஸோ எங்கே தான் நம்ம இப்போ வந்திருக்கோன்னா, எஸ் ஆமாம், இப்போ வந்து லைனில் நிற்கணும். ஏன்னா இன்னும் ஓப்பன் பண்ணல. 10 மணிக்கு தான் ஓப்பன் பண்ணுவாங்களாமா. மழை எங்கே நேரம்னு பார்த்தா மழை வேற பெய்யுது. அதனால் ரைட்ஸ்லாம் எப்படி இருக்கும், என்ன பண்ணுறாங்க எதுவுமே எனக்கு தெரியலை. ஸோ ஆமாம், பின்னாடி பாருங்கள் எல்லாம் கொடை வச்சுருக்காங்க. நாங்கள் தான் அப்படி இருக்கோம். மழை பயங்கரமாக பெய்யுது, கூட்டம் அதிகமாக இருக்குது. ஏன்னா இதான் ஓப்பனிங் டைம்ங்கிறனால கூட்டம் லைனில் நிற்கிறோம். கூட்டத்தை காமிச்சாரா சும்மா அங்கே இதெல்லாம் தாண்டி மழையில் நாங்கள் எப்படி போக போகிறோன்னு தெரியல. வெனிஸ் ஸ்டுடியோ குளோபு தெரியுதா உங்களுக்கு? தெரியுதா? இல்லை தெரியுதுல. வழியா மழையில் நனைஞ்சு வந்தாச்சு. வாழ்த்துக்கிறேன். வந்து ரொம்ப நாள் கனவு எனக்கு போகணுன்னு. ஆனால் நான் என்ன இருந்துச்சுன்னா நனைஞ்சிட்டேன், அதுதான் பிரச்சனை. ஆனால் மற்றபடி எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் நிறையா கூட்டமும் இருக்குது. ஜாலியாக இருக்குது. வந்து நிறையா இடம் இருக்குது. இப்போ ஃபஸ்ட் வந்துருக்கிறது ஹாலிவுட். ஸோ அந்த இடத்துல தான் நம்ம இப்போ போயிட்டுருக்கோம். ஸோ இங்கே வந்து ஃபுல்லாக வந்தோடனே ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. அண்ட் ஷாப்ஸ் நிறையா இருக்குது. ஸ்டார்பக்ஸ் இருக்குது. இந்த சின்ன சின்ன ஷாப்ஸ் தான் இருக்குல்ல. இப்போ வந்து மினியன் மார்ட் அப்படின்னா, எனக்கு முன்னாடி மினியன் மார்ட் அப்படின்னா மினியன் சம்மந்தப்பட்ட எல்லாமே வந்து அதில் இருக்கும். ஸோ இப்போ தான் நம்ம வந்து முக்கியமான பிளேஸ்க்கு நம்ம போக போகிறோம். அதான் போக போகிறோம் நம்ம. இப்படி இருக்குது பார்க்க, அதெல்லாம் ஸ்ட்ராங்காக தான் இருக்கும். அந்த மழை மட்டும் இல்லைன்னா இன்னும் நல்லா இருந்திருக்கும். அடுத்த ரைடு, ஃபஸ்ட்டு ரைடே மினியனில் தான் போக போகிறோம். இதெல்லாம் உட்காந்தாச்சு. எல்லாருமே ப்ரிப்பேர்டாக தான் வந்திருக்காங்க. எல்லாமே ரைன் கோட்டு அம்பர்லான்னு எடுத்துகிட்டு வந்து நாங்கள் தான் இப்படியே வந்து மாட்டிக்கிட்டோம். ஸோ இந்த ரைடுமே வந்து எல்லா இடமும் வெட்டாக வேறு இருக்குது. மேலேருந்து ஊற்றிட்டு வேறு இருக்குது தண்ணி. எல்லாரு மேலேயும் ஊற்றிட்டு வேறு இருக்குது. சரி, இன்னைக்குன்னு பார்த்தா மழை பெய்யும். இப்படி யாரா மேலே போகிறதாரா? மேலேருந்து அந்த தண்ணி ஊற்றுறது வந்து ஊற்றுது அப்படியே. ஸோ ரைடு சூப்பராக இருந்துச்சு. இது வந்து மினியன் லேண்டு. இந்த மினியன் லேண்டில் வந்து எல்லாமே இந்த மினியன் சம்மந்தப்பட்ட எல்லா பொருளுமே இருக்கும். இந்த பனானா இருக்கும், அப்புறம் இந்த மினியனுக்கு பிடிச்ச மாதிரிலாம் இருக்கும். இது வந்து டிஸ்பிளிபிள் மீயோட குரூ வீடு. ஸோ அந்த செட்டப்பில் தான் இருக்குது. ரொம்ப கூட்டமாக இருக்குது இந்த ரைடு. ஏன்னா வந்து தெரியலை, ஒரு 1 hour வெயிட் டைம் போல். தப்பு பண்ணிட்டோங்க. ஏன்னா வந்து 1 மணி நேரம் ஆச்சு. அடுத்தடுத்த ரைடு போயிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து ரொம்ப கூட்டமாக இருக்குது. இது மட்டும் ஒர்த்தா இல்லைன்னா அப்புறம் வரைக்கும் எல்லாருக்கும். ஸோ கடைசியாக ரைடுக்குள்ளே வந்தாச்சு. ரைடு கிட்ட நிற்கிறோம். அந்த டோர் திறந்தால் வந்து ரைடு உள்ள ரோடு தெரியுதா? அந்த டோர் அதுதான் எங்களுக்கு. இது சூப்பராக இருக்குது. குரூ வீடு செட்டப்லேயே இருக்குது. I usually take this time to interview new.
சூப்பராக இருந்துச்சு. எனக்கு வந்து ஜாரெல்லாம் ரொம்ப இதாக ஃபீல் பண்ணால் நல்லா இருந்துச்சு. ஷோ நல்லா இருந்துச்சு. வீடியோ ஏதோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க, அதனால் இப்போ வெளியே போயிட்டுருக்கோம். நல்லா இருந்துச்சு. அவுட் ஆஃப் 10 வந்து 7 கொடுக்கலாம். The best, yes, perfect. All right, and one for Dad. Nice to meet you. All right, everybody, a big smile. Hi, look here, ready, next camera, action. Bye, Kevin. Bye, Kevin. Amazing. Bye, bye. இப்போ வந்து சிங்கப்பூர் யுனிவர்சல் ஸ்டுடியோஸ்க்குன்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பில் வந்து எவ்வளோ மினிட்ஸ் ஆகும், எங்கெங்கே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே போடுறாங்க. ஸோ அதில் பார்த்து இப்போ நாங்கள் வந்து 30 minutes வெயிட் டைம், ஏன்னா அதில் பார்த்து தான் இனிமேல் போகணும், ஏன்னா வெயிட் டைம் பார்த்து தான் போகணும் அப்படிங்கிறதுனால அதில் வந்து ஸ்ட்ரெக் அப்படிங்கிற கேரக்டர் இருக்கும்ல, அதோடது வந்து 30 minutes வந்திருக்கு. ஸோ அந்த வெயிட் டைமில் தான் நிற்கிறோம். கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக தான் மூவ் ஆகுது. ஸோ நல்லபடியாக இதில் கொஞ்சம் சீக்கிரம் பார்த்துருவோன்னு நினைக்கிறேன். எங்கடா போறாங்க இங்கெல்லாம்? டேய், எங்கடா போறாங்க? எங்கடா போறீங்க எல்லாரும்? எல்லா இடத்துலையும் கூட்டம் இருக்குது தான். எந்த இடத்துலையுமே கூட்டம் இல்லைன்னா சொல்ல முடியாது. எல்லாருமே நம்மள மாதிரி தானே வந்திருக்காங்க. நாங்கள் மண்டேன்னு வந்தோம், வீக்டேன்னு வந்தோம். எல்லாருமே அதை பிளான் பண்ணி தான் வந்திருப்பாங்க போல். ஸோ மழை வேறு பெஞ்சதுனால ஒரு மாதிரி நசன்னு இருக்குது. ஆகும் போல் 7 மணிக்கு யுனிவர்சல் ஸ்டுடியோஸ் மூடுறாங்க. அது வரையும் இன்னும் சொல்லலாம் இருக்கோ பார்க்க வேண்டியதுதான். போடின்னு சொல்லிட்டு ஏதோ கொடுத்துருக்காங்க ஸ்ட்ரெக்குக்கு. ஸோ இதெல்லாம் போட்டு தான் போகணும் போல். இதில் வந்து நிறைய பேர் வந்து உட்கார வைக்கிறாங்க. ஏன்னா வந்து இது வந்து நம்ம தியேட்டர் செட்டப்பில் இருக்குது. ஸோ இது வந்து ஸ்ட்ரெக் அவங்களோட ஸ்டோரி பற்றி. Wow, very nice name. And your name is? Sayed. Whoa, so hang on. So what island are you guys from? India. The island of India? Is there a lot of dragons on the island of India? No, there's no dragons? No. So how did you fly from the island of India to this island? Oh, did you fly We just on wanted to meet you. Oh, me? Yeah. Whoa, well thanks for coming to see Say me. hi to my channel. Oh, hi. Is this your diary? Yeah, this is my Oh, vlog. very nice. Hi. Nice to meet you. Have you ever met a dragon? No, right now. Come this way. Do you want to stroke Toothless like this? There we go. And a chin rub as well. So do you have any fish for Toothless? No, we don't have. Oh, no fish? No. Can you maybe get him some? Yeah, I can. You know, the best way to win a dragon over is Okay. if you got a lot of fish, just not eels. Okay. If you got eels, just chuck them away. All right? Okay. All right. Would you like a picture with Toothless? Yeah. Yeah, of course. Come in, guys. இந்த ஸ்ட்ரெக்கோடது வந்து சூப்பராகவே இருந்துச்சு. அவுட் ஆஃப் 10 வந்து 8.5 கொடுக்கலாம். 4D எக்ஸ்பீரியன்ஸு. தண்ணி தெளிக்கிறது, ஸோ காற்றடிக்கிறது, ஸ்னீஸாக வந்து தண்ணி அடிக்குது. ஸோ அந்த மாதிரி ரொம்ப 4D எக்ஸ்பீரியன்ஸாக அந்த டிஸ்பிளிக்கபிள் மீ வந்து நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விட மினியன்ஸ் அதெல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் அதை விட ஸ்ட்ரெக் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு ஸ்ட்ரெக்கு. தேட்டர் தான், பெரிய தேட்டர் தான், ஆனால் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தான் வந்து நல்லா இருந்துச்சு. Step before me and pledge your lives to the Decepticon cause. ஸோ ரோலர் கோஸ்டர் ரைடுக்கு வந்து ஆல்மோஸ்ட் 1.5 hours ஆயிடுச்சு நான் நின்று. ஆனால் செம்ம உறுத்துங்க. நான் வந்ததுலேயே எனக்கு ரொம்ப பிடிச்சி பயந்து நான்லாம் வந்து அலர்ன ஒரே ரைடு வந்து அந்த ரோலர் கோஸ்டர் ரைடு தான். அதே மாதிரி தான் யுனிவர்சல் ஸ்டுடியோவில் இருக்க எல்லாமே நீங்கள் கவர் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து எக்ஸ்பிரஸ் பாஸ் தான் வாங்கிட்டு வரணும். நார்மல் ப்ராசஸில் எல்லாமே கவர் பண்ண முடியாது. ஸோ எக்ஸ்பிரஸ் பாஸ் மட்டும்தான் நீங்கள் வாங்கிட்டு வந்து கவர் பண்ணி ஆகணும், எல்லாத்தையுமே கவர் பண்ணணுன்னா. இது வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷனோட ரைடு. ஸோ அதனால எல்லாமே வந்து டிரான்ஸ்ஃபார்மேஷன் அது சம்மந்தப்பட்டதே இருக்குது. ஒன்றும் தெரியாது மண்ணுக்கு. That's trouble. It's Rabbit. He's after the All-Star. அதில் அந்த டிரான்ஸ்ஃபார்மேஷன் வீடியோ வந்து ரைடு வந்து சூப்பராக இருந்துச்சு. சேம் லைக் அந்த நம்மளோட மற்ற இது மாதிரி தான், மினியன்ஸ் அந்த மாதிரி தான். ஆனால் இது கொஞ்சம் நல்லா இருந்துச்சு, கொஞ்சம் த்ரில்லிங்காகவே இருந்துச்சு. சார் நான் அஷ்டாங்க
டைனோசாரா என்ட்ரியே ஒரு மாதிரி பிரமிடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்கு. அந்த ஈஜிப்ட் இது வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் எல்லாமே சூப்பராக இருக்குது என்னடா அப்படின்னு சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நான் ஒன்று பார்த்தா அடுத்தது போகும்போது அது இன்னுமே சூப்பராக இருக்குது. ஸோ பிரமிட் வந்து அள்ளு விட்டுருச்சு எல்லாருக்குமே. ஏன்னா இது வந்து அந்த ரோலர் கோஸ்டர் அது பகலில் வெளியே இருக்குது, இது உள்ளே வந்து ரோலர் கோஸ்டர் ரைடு, அதுவும் வந்து டார்க் ரூம்குள்ளே செம்மையாக பண்ணிவிட்டாங்க எல்லாருக்கும். அதான் எல்லாருக்குமே அள்ளு தகராலாம் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ். ஆமாம், அதனால் சூப்பராக இருந்துச்சு. இதான் லாஸ்ட் ரைட், ஏன்னா வந்து மூட போகிறாங்க. ஸோ ஜுராசிக் வேர்ல்ட் இதை முடிச்சிட்டோன்னா நம்மளுக்கு வந்து எல்லாம் முடிஞ்சு. மத்தியானம் சாப்பிடவே இல்லை, அதான் சொல்கிறேன்ல, எக்ஸ்பிரஸ் வாங்கினா எல்லாமே கவர் பண்ணிடலாம். கிரீட் அண்ட் மீட்டு அந்த மாதிரி எல்லாமே கவர் பண்ணிடலாம். நான் வந்து எனக்கு பிடிச்ச ஃபேவரட்டாக எனக்கு தெரிஞ்ச ரைடாக தான் போகணுன்னு சொல்லிட்டு இதான் லாஸ்ட் ரைடு. அது அந்த மாதிரி ரைடில் இது ஜுராசிக் வேர்ல்ட். எங்களுக்கு பார்க்க வேண்டிய எல்லா ரைடும் பார்த்தாச்சு. இதான் லாஸ்ட் ரைடு. உங்களுக்கு எல்லா ரைடும் பார்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த எக்ஸ்பிரஸோட இது வாங்க வேண்டியதுதான். இல்லை நாங்கள் பிடிச்சதை மட்டும் பார்க்கணுன்னா எங்களை மாதிரி நார்மல் பாஸ் வாங்கிட்டு பிடிச்சதை மட்டும் பார்த்துட்டு போயிட வேண்டியதான். சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து வெல் ஸ்பெண்ட் டே. இது என்னது, காலைல வரும்போது மழை பெஞ்சு நனைஞ்சிட்டே வந்தோம். லாஸ்ட் ரைட்லேயும் ஃபுல்லாக நனைஞ்சாச்சு. அண்டு நைட்டு பார்க்கும்போது ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. உங்களுக்கு வந்து பின்னாடி ஃபுல்லாக ரொம்ப கலர்ஃபுல்லாக அழகாக இருக்குது. ஸோ நல்லாயிருக்கு இந்த இடமே பார்க்க. யூனிவர்சல் ஸ்டுடியோ நல்லபடியாக முடிஞ்சிச்சு.